அனைவருக்கும் வணக்கம். 17வது அதிகாரம் அழுக்காரமை. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. அதாவது எவனொருவன் தன்னுடைய மனதில் எந்த ஒரு பொறாமையும் இல்லாமல் இருக்கிறானோ அதுவே சிறந்த ஒழுக்கம் என்று அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். விழிப்பேற்றின் அகுதப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் நன்மை பெறின். யாரிடத்திலுமே பொறாமை இல்லாமல் இருப்பதுதான் ஒரு இணையில்லாத பெருமை. அதற்கு இணையே கிடையாது. அந்த பெருமைக்கு அவ்வளோ பெரிய பெருமை யாவரிடத்திலுமே பொறாமை இல்லாமல் இருக்கிறது. அரணாக்கம் வேண்டதான் என்பான், பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அதாவது தனக்கு அறமும் உயர்வும் வாழ்க்கையில் வேணவே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் மற்றவர்களை பார்த்து எப்போதும் பொறாமை கொள்வார்கள். அழுக்காற்றின் அல்லவே செய்ய இழுக்காற்றின் ஏதம் படுபாக்க அறிந்து. பொறாமை பற்றதுனால வரும் துன்பத்தை அறிந்தவர்கள் ஒருபோதும் பிறரை செல்வத்தையோ அல்லது பிறரின் வளர்ச்சியையோ பார்த்து ஒருபோதும் பொறாமை கொள்ளவே மாட்டார்கள். அழுக்காறு உடையாருக்கு அது சாலும் ஒன்னா வழுக்கையும் கேடென்பது. அதாவது பொறாமை கொண்டவனுக்கு பகை என்னன்னா அந்த பொறாமை தான். எவ்வளோ பெரிய பகைவர் அவர்களை விட்டு சென்றாலும் அந்த பொறாமை அவனை விட்டு ஒருபோதும் செல்லவே செல்லாது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். அதாவது ஒருவன் பிறருக்கு உதவி செய்யறத பார்த்து அவருடைய உறவினர்கள் பொறாமைப்பட்டார்கள்னா அவர்களுக்கு உணவும் உடையும் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் கெடுவார்கள். அவித்த அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். அதாவது பொறாமை கொண்டவனை எப்போதுமே திருமகள் வெறுப்பாள். அதனால் தமக்கு உரிமையான மூதேவி அவர்களே பொறாமையால் வரவழைத்து கொள்வார்கள். திருமகள் வெறுக்கிறதுனால அவர்களே மூதேவியை வீட்டுக்கு வரவழைத்து கொள்கிறார்கள். அழுக்கார் என ஒரு பாவி திருச்செற்று தீவிழி ஒய்த்துவிடும். அதாவது ஒரு பொறாமைங்கிறது ஒரு பெரிய பாவி. அது ஒருவனுடைய செல்வத்தை அழித்து அவனை தீய வழியிலும் கொன்று போய் சேர்த்துவிடும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடு நிலைக்கப்படும். அதாவது பொறாமை கொண்டவனுடைய செல்வமும் பொறாமை இல்லாமல் இருப்பவனுடைய வறுமையும் இயற்கையின் பொருட்டாக ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. அழுக்கற்று அகன்றாருமில்லை அகுதில்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரில். அதாவது பொறாமை கொண்டவனுடைய செல்வம் ஒருபோதும்